ஹாய் எவ்ரிவான். இப்போ வந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டீ குடிக்கிறேன். அதுவும் என்ன டீ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஐஸ்கிரீம் டீ. இது வச்சு யாராவது ஐஸ்கிரீம் டீன்னு ஒன்று வந்து யாராவது குடிச்சிருக்கீங்களா? இது வந்து உங்களுக்கு குடிச்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த ஐஸ்கிரீம் ப்ளஸ் அந்த டீயோட இந்த காம்பினேஷன் நல்லா தான் இருக்கு. இதை வச்சு யாராவது இந்த ஐஸ்கிரீம் டீயை வந்து குடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஐஸ்கிரீம் டீ பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ்யூ. இது வந்து ஒரு சைனாவோட ப்ராடக்ட்னு நினைக்கிறேன். சரிங்களா? வேற இந்த மாதிரி வேற எதுனா டிஃப்ரெண்டான டீலாம் நீங்க எதுவும் குடிச்சிருக்கீங்களா என்ன பார்த்துட்டு சொல்லுங்க.